நம்ம ஊர் பிரியாணி மாதிரி நியூசிலாந்தில் இந்த ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் தான். ஊருக்கு 20 கடைக்கு மேலே இருக்கும். இது ஒரு பிரிட்டிஷ் ஃபுட்டு தான். இதை மேக்ஸிமம் 90% செல் பண்ணுறது சைனீஸ் தான். இதை இப்படி பேப்பரில் இப்படி பொட்டலம் போட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா இதை மேக்ஸிமம் பார்க்கில் எங்கேயாவது டேபிளில் விரித்து வச்சு எல்லாம் ஃபேமிலியாக ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் டேக்அவேயில் சேம் ப்ரைஸ் தான் இருக்கும். பட் டைனிங் பிளேஸில் ஹையாக இருக்கும். இதுக்கு தான் நம்ம ஊர் பிரியாணின்னு சொல்லுவேன். எப்படி தள்ளுவண்டி கடையிலேருந்து தாஜ் கோரமண்டல் வரைக்கும் கிடைக்கிற மாதிரி எல்லா கடையிலையும் இது கிடைக்கும். பட் சீப்பஸ்ட் ஃபுட்னா பீஸா தான். டொமினோஸ், பீஸா ஹட் சின்ன சின்னதாக நிறைய இருக்கும். இது மேக்ஸிமம் ஓன்டு பை பஞ்சாபிஸ் தான். இதை நான் ஸ்டீரியோடைப் பண்ணல. இங்கே மட்டும் இல்லை, யூஎஸ், யூகே, கனடா எல்லா இடத்துலையும் பீட்சா ஃப்ரான்ச்சைஸ்னாலே நம்ம ஊருக்காரங்க தான். அதுவும் பஞ்சாபிஸ் தான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.